மாதாபிதா குரு தெய்வம், மாதாபிதா குரு தெய்வம். அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதாபிதா குரு தெய்வம், மாதாபிதா குரு தெய்வம். அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதாபிதா குரு தெய்வம். ஓதாதிருப்பது தீது, ஓதாதிருப்பது தீது. நாம் ஒழுங்குடன் பள்ளிக்கு செல்வோம் தப்பாது. ஓதாதிருப்பது தீது, நாம் ஒழுங்குடன் பள்ளிக்கு செல்வோம் தப்பாது. ஓதி உணர்ந்தது போலே, ஓதி உணர்ந்தது போலே என்றும் உண்மையாய் நடந்து உயர்வோம் மண் மேலே. மாதாபிதா குரு தெய்வம், மாதாபிதா குரு தெய்வம். அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதாபிதா குரு தெய்வம். காலையில் எழுந்தது படிப்பு, காலையில் எழுந்தது படிப்பு. பின்பு காலை கடனையும் உணவையும் முடித்து. காலையில் எழுந்தது படிப்பு, பின்பு காலை கடனையும் உணவையும் முடித்து. நூலை கையிலே எடுத்து, நூலை கையிலே எடுத்து பள்ளி நோக்கி நடந்து கற்பதே சிறப்பு. மாதாபிதா குரு தெய்வம், மாதாபிதா குரு தெய்வம். அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதாபிதா குரு தெய்வம். தெய்வம் தொழுதிட வேண்டும், தெய்வம் தொழுதிட வேண்டும். நம் தேசத்தின் மீது அன்பு செலுத்திட வேண்டும். கைத்தொழில் பழகிட வேண்டும், கைத்தொழில் பழகிட வேண்டும். மகாத்மா காந்திஜி சொல்படி நடந்திட வேண்டும். மாதாபிதா குரு தெய்வம், மாதாபிதா குரு தெய்வம். அவர் மலரடி தினம் தினம் வணங்குதல் செய்வோம். மாதாபிதா குரு தெய்வம், மாதாபி